നല്ല ജ്ഞാനാംബികയും വിനായ ജ്ഞാനലിംഗനാഥ പെരുമാളുടെ ആലയത്തിൻ്റെ തിരുക്കുടമുളുക്ക് വിളാവാണത്. വാകയാണ്ട് തൈമാതം പെരുമാളുടെ തിരുക്കുടമുളുക്ക് വിളാവാണത് சிறப்புரை நடைபெற எல்லாம் நல்ல ஞான கருணாகர பெருமானாக முன்னின்று அருள் செய்கின்ற விநாயகப் பெருமானுடைய திருவருள் நிறைந்திருக்க இங்கே எழுந்து கும்பங்களிலே எழுந்து அருள் செய்து கொண்டிருக்கின்ற அன்னை காளிகாம்பாள் தேவியுடைய திருவருளும் காளிகாம்பாளுடனாய ஆதிவைர பெருமானுடைய திருவுருவங்களும் அன்னை மகாலட்சுமி தேவியுடைய மற்றும் நவக்கிரக ஒன்பது கோள்களுடைய திருவருள் எல்லாம் நிறைவாக இங்கே கைகூட வேண்டும் என்ற சாந்தியானது சிறப்புற நடவர வேண்டும் எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானை முன்னின்று வழிபட்டு தின்னெண்ணம் கூடுதல் என்று சொல்லப்படுகின்ற சங்கல்பத்தை செய்து வாகையாண்டு உத்தராயணம் தச்சநாயத்தின் மாரத்தில் வளர்வுரை தேவரையில் வியாழக்கிழமையில் இயக்கிக் கொண்டிருக்கும் கார்த்திகை நட்சத்திரத்தில் நல்யோகத்தில் நல்கரணம் கூடிய நன்று வியாழக்கிழமை நன்னாளிலே எல்லோராலை இக்காலங்கூறிய அண்டப்பகுதியில் உண்டனை பிறக்கும் மனப்பெரும் தன்மையும் மனப்பெரும் காட்சியும் ஒன்றனுக்கு ஒன்றாய் திண்ணறும் பகரம் நூற்றுக்கொரு கோடி மேற்பட்ட விருந்து அண்டங்கள் ஒன்றாய் பிரபஞ்ச வழியில் பன்னூரி காலம் இருந்து வரும் சூரிய குடும்பத்தின் ஒன்றாகிய பூமியில் நாலவ தீபம் பரத கண்டத்தில் மேர்வக்கை அமர்ந்திருக்கின்ற ஐரோப்பிய கண்டத்தில் சுவிஸ் நாடாம் சுந்தர தேசத்தில் தலைநகராம் பெர்மா நகரத்தில் இளந்தருளி இருக்கின்ற ஞானாம்பிகை உடனாய ஞானலிங்கநாத பெருமானுடைய இந்த திரு குடமுழுக்கு விழாவானது சிறப்புரை நடைபெற வேண்டும் என்று சொல்லி சைவ பெருமக்கள் அடியார்கள் சார்பாகவும் எங்களுடைய தேசத்திலே வாழ்கின்ற மக்கள் தமிழ் மக்கள் சார்பாகவும் எல்லா உயிர்களும் சார்பாகவும் இந்த விழாவானது சிறப்புற நடைபெற வேண்டும். இந்த திருக்குடமுழுக்கு நடைபெறும் புண்ணிய காலமானது தமிழர்களுக்கு ஒரு நிறைவான ஒரு வாழ்வை அளிக்க வேண்டும் என்று சொல்லி பெருமானை பிரார்த்தித்து எல்லோருக்கும் மிகப்பெரிய சுகங்கள் எல்லாம் கிடைக்க வேண்டும். 16 செல்வங்களும் 64 கலைகளும் நிறைவாக பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாம் வல்ல இறைவனையும் பிரார்த்திப்போம். கலையாத கல்வியம் உரையாத வயதுமோ கபடுவாராத நட்பம் கன்றாத பழமையும் குன்றாத குழமையும் சரிவிரி இல்லாத உடலும் சரியாத மனமும் அன்பகராத மனமையும் அன்பகராத கணவனும் தவறாத சந்தானமும் மாறாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் மாறாத குடையும் தொலையாத நிதியமும் போனாத கோலுமோ துன்பமில்லாத வாழ்வும் தூய நின்பாரத்தில் அன்பு முதலில் பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டால் அலையாடு மருந்துயிரும் மாயர் தங்கையர் ஆதிகளூரில் வாழ்வே அமுகீசன் உருவான மகனாத சுகபாணி அருள்பாணியம் அபிராமியே சகனரை கூட ஞானாம்பிகை உடனாய ஞானலிங்கநாத பெருமானுடைய திருவருண்மையின் தேகை கூடுக 16 செல்வங்களும் 64 கலைகளும் நிறைவாக கை கூடுக நிறை செல்வம் உயர் புகழ் நிறை ஞானம் நிறை செல்வம் எல்லாம் கை கூடுக ஞானாம்பிகை உடனாய ஞானலிங்கநாத பெருமானுடைய திருவருண்மையின் தேகாக்க மற்ற தெய்வங்களுடைய குல தெய்வங்களுடைய செங்குலத்தோருடைய திருவருள் எல்லாம் நிறைவாக கை கூடுக அன்னை ஆதிகத்தினுடைய திருவருள் நினைந்தே காக்க அன்னை மகா ஓம் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வள்ளி சனிபாம் இரண்டு குணனே ஆதர் நல்லனல் அவை நல்லனல் அடியாரவர்க்கும் ஓம் ஞான கருணாகர பெருமானுக்கு திருவடிகளில் விளக்கி வணங்குகின்றோம். ஓம் காரநாதனுக்கு திருவாய் விளக்கி வணங்குகின்றோம். ஓம் வேளமுக கடவுளுக்கு திருமுடி விளக்கி வணங்குகின்றோம். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நானும் கலம் உனக்கு நான் தருவேன். ஓரம்மணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தங்க தமிழ் மூன்றும் ஓம் ஞான கருணாகரனே
முகப்பரம் குரல் போற்றி மூலநாதமே போற்றி பெருமானுக்கு விகடசக்கரம் செம்முகம் மைந்துலாம் சகட சக்கர தாமரை நாயகன் விகட சக்கர மென்மணி மேபதம் போற்றுவோம் மேபதம் போற்றுவோம்
வாத்தி ஓம் திருமகளே வாத்தி ஓம் குலமுழக்கே வாத்தி ஓம் நாராயணி வாத்தி அனைமகளே வாத்தி ஓம் காரணயகி அழைக்கின்றோம் அமுதமலையே அமுதமலையே மிக்க
அன்பால் அழைக்கின்றோம் கங்கையே எழுந்தருள அன்பால் அழைக்கின்றோம் யமுனையே எழுந்தருள அன்பால் அழைக்கின்றோம் சரஸ்வதியே எழுந்தருள அன்பால் அழைக்கின்றோம் கோதாவரியே எழுந்தருள அன்பால் அழைக்கின்றோம் சுந்தரே எழுந்தருள அன்பால் அழைக்கின்றோம் தாமிரபரணியே எழுந்தருள அன்பால் அழைக்கின்றோம் நந்தியே எழுந்தருள அன்பால் அழைக்கின்றோம் கர்ணதேவனே எழுந்தருள அன்பால் அழைக்கின்றோம் அனந்தனே எழுந்தருள அன்பால் அழைக்கின்றோம் ஒன்பது குண்டர்களே ஓ உயிர் எழுத்துக்கள் வருகவே ஓ மெய் எழுத்துக்கள் வருகவே Yeah.
அகற்றும் பாருங்கோல் தேவர் வசிக்கும் தீமையை அகற்றும் இயே யோக பரஞ்சோதி ஆகுக இயே யோக பரஞ்சோதி ஆகுக ஓம் வருட தக்கலறிவோயினி ஓம் வருட தக்கலறிவோயினி கண்டும் பரிசொன்றேனும் என்னிடத்தில் ஒரு வழிபாடு இப்பொழுது இங்கே நடைபெறும்.
பத்திரத்தை மாற்றி எழுதுகின்ற வழிபாடாகிய வழிபாடு நிலபதி வழிபாடு. ஞானாம்பிகையுடனாய ஞானலிங்கநாத பெருமானுக்கு இந்த கோபுரம் இந்த ஆலயம் அமைந்திருக்கின்ற இடங்கள் எல்லாம் அவருக்கு சொந்தமாக்குவதாக இந்த வழிபாடு இப்பொழுது இங்கே நடைபெறும். அதாவது வந்து வாஸ்து சாந்தி என்று சொல்லப்படுகின்ற அந்த வழிபாடானது அந்த இடத்திலே அந்தந்த தெய்வங்களை வழிபட்டு இந்த ஆலயத்தில் உள்ள இடங்கள் எல்லாம் எங்கெல்லாம் ஞானலிங்கநாத பெருமானுடைய ராஜகோபுரம் எங்கெல்லாம் நின்று பார்க்க தெரிகின்றதோ, தூலலிங்கம் எங்கெல்லாம் நின்று பார்க்கப்படுகின்றதோ அந்த இடமெல்லாம் இறைவனுக்கு சொந்தமானது என்று ஆகமங்கள் சொல்லுகின்றன. அந்த வகையில் இந்த இடம் நிலபதி வழிபாடு இப்பொழுது இங்கே நடைபெறும். ஞானாம்பிகுடனாய ஞானலிங்கநாத பெருமானுடைய பெயருக்கு மாற்றி அமைக்கப்படுகின்றது. ஓம் நிலவதியே எழுந்தருள்க, ஓம் நிலவதியே எழுந்தருள்க, எங்கும் திருவேணி எங்கும் சிவதத்தே எங்கும் சிதம்பரம் எங்கும் திருநட்டம் எங்கும் சிவமா இருத்தலா எங்கெங்கும் எங்கும் சிவனொருள் தன்விளை ஆட்டேன். ஓம் ஓம் நிலபதியே வருக வந்தேக்க, ஓம் நிலபதியே வருக வந்தேக்க, ஓம் நிலபதியே வருக வந்தேக்க, ஓம் உடுக்ககளே வருக வந்தேக்க, ஓம் அசுரர்களே வருக வந்தேக்க, ஓம் ராஜாதிபர்களே வருக வந்தேக்க, ஓம் நகாதிபர்களே வருக வந்தேக்க, ஓம் ஜப்தாமிருதமயனவரே வருக வந்தேக்க, ஓம் மண்டபயனவரே வருக வந்தேக்க, கலந்து கடினமாய் தேனின் கண் ஐந்தும் செறிந்தைந்து பூதமாய் பூவின் கண் நின்று பொருந்தும் சுவனமே ஓம் வழி கடவுளே வருக வந்தேன், ஓம் நிதி கடவுளே வருக வந்தேன், ஓம் ஈசனே வருக மகேஸ்வரனே எழுக வருக வந்தேன் வருக வந்தேன் வருக வந்தேற்கவே Thank you.
கடவுளே வருக வந்தேற்க, ஓம் நிதி கடவுளே வருக வந்தேற்க, ஓம்
அழைக்கின்றோம். ஓம் ஆத்மிக் அன்பால் அழைக்கின்றோம். ஓம் ஆத்மிக் அன்பால் அழைக்கின்றோம். கங்கையே ஓம் ஆத்மிக் அன்பால் அழைக்கின்றோம். ஓம் ஆத்மிக் அன்பால் அழைக்கின்றோம். சரஸ்வதி ஓம் ஆத்மிக் அன்பால் அழைக்கின்றோம். காலை எழுந்தரும் கதிரேடுக கதிரவன் கமல பாதங்கள் விளங்கி வணங்குகின்றோம். ஓம் கதிரவன் கனியாய் விளங்கி வணங்குகின்றோம். மறைந்திட மூடிய மாலை அறம்பாவென்றும் அருகையா
புறந்தோர் போற்றென்று புகழுக்கு மூடி மலந்தோறும் ஒன்பது பாயில் குடிலை மலங்கள் புலந்து பஞ்சகையை செய்ய விலங்கு மனத்தாலம் நிவராம் உனக்கு கலந்தவனாகி கசிந்துள்ளும் கலந்தானியாக சிறியே நல்லி இழந்தன் மேல் வந்தருளி மகசக்கோ மன